ராமேஸ்வரம் மீனவர்கள் இருவருக்கு இலங்கை நீதிமன்றம் 6 மாதங்கள் சிறை தண்டனை விதித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராமேஸ்வரத்தில் 3வது நாளாக மீனவர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் கார்த்திக்கிடம் கேட்கலாம். கார்த்திக், விவரம். தமிழக கடலோர பகுதியிலிருந்து மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை தொடர்ச்சியாக தாக்கல் நடத்துறாங்க, சிறைபிடிப்பாங்க போன்ற சம்பவங்கள் தொடர்கிற நிலையில் கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து 2 படகுல ஏராளமான மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு போனாங்க. அவங்க கச்சத்தீ பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும்போது அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படை 2 படகையும் அதிலிருந்து 23 மீனவர்களை சிறைப்பிடித்தாங்க. சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை இலங்கை கடற்படை எல்லை தாண்டி வந்ததாக வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருந்தாங்க. இந்நிலையில் அந்த 23 மீனவர்களுக்கு நீதிமன்ற காவல் முடிந்த நிலையில் சிறையில் நீதிமன்றத்தில் மீண்டும் ஆஜர்படுத்தப்பட்ட போது நீதிபதி 20 மீனவர்களை மட்டும் விடுதலை செய்து 3 மீனவர்கள் விடுதலை செய்யவில்லை. அது 2 மீனவர்களுக்கு படகு ஓட்டுநர் 2 பேருக்கு 6 மாத சிறை தண்டனை வச்சிருக்காங்க. அதே போல ஒரு மீனவர் 2வது முறையாக வந்ததன் காரணமாக 1 ஆண்டு சிறை தண்டனை வச்சிருக்காங்க. இதை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் ஈடுபட்டு வராங்க. இந்த வேலைநிறுத்த போராட்டம் இன்று 3ஆம் நாளாக நீடித்து வருகிறது. மீனவர்களை உடனே விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து ஒரு பேரணி துவங்கினாங்க. இந்த பேரணியில் 2000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கலந்துக்கிட்டாங்க. தற்பொழுது பேரணியானது ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் துவங்கி தற்பொழுது தங்கச்சிமடம் வரை வந்திருக்கு. இந்த பேரணியில் 2000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கலந்திருக்காங்க. அதே போல சர்வகட்சி உறுப்பினர்கள் கலந்திருக்காங்க. இவங்க ஒற்றை கோரிக்கை என்னவென்றால் இலங்கை வசம் உள்ள படகை விடுதலை செய்ய வேண்டும். அதே போல இலங்கை அரசு கொண்டு வந்துள்ள அந்த புதிய சட்டத்தை திரும்ப பெறணும் கோரிக்கை வச்சிருக்காங்க. தற்பொழுது பேரணியானது ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகம் சென்று இவங்களுடைய அடையாள அட்டையை ஒப்படைக்க இருக்காங்க. ஒன்றிய அரசு மற்றும் இலங்கை அரசுடன் பேசி இது போன்ற பிரச்சனையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதே ராமேஸ்வரம் மீனவர்களின் கோரிக்கையாக உள்ளது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.